ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் டு ஆர்கு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பன்னீர் பட்டர் மசாலா. ஸோ அந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு நம்ம ஒரு கடாயில், அது நான்ஸ்டிக் பேனில் 1 டீஸ்பூன் இல்லைனா 2 டீஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பத்தாமல் போனதுனால இன்னொரு டீஸ்பூன் இடையில ஆட் பண்ணுவேன். ஸோ பட்டர் ஓரளவுக்கு ஹீட் ஆனோடனே நம்ம இங்கே ஒரு 2 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக்கு துருவுனதை எடுத்துருக்கோம். ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இதை நீங்கள் துருவியும் சேர்க்கலாம், இல்லை அப்படியே சேர்த்துக்கலாம். ஏன்னா அதை நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறது தான். ஸோ இந்த ஸ்டேஜில் பட்டர் பத்தாததுனால நான் இன்னொரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஸோ பட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இங்கே வந்து ஒரு 3லேருந்து 2 பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 2 பெரிய வெங்காயம், மீடியமாக இருந்துச்சுன்னா 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை க்யூபாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையே ஆட் பண்ணுங்கள். ஸோ அதையும் அந்த பட்டரில் நல்லா வதங்கட்டும். ஸோ ஓரளவுக்கு ட்ரான்ஸ்லூசண்டாக ஆனதுக்கப்புறம் நம்ம அது கூட தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் அது கூட ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை அதே மாதிரி க்யூபாக ஆக்கி வச்சுருக்கேன், அதையே ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு 20 பாதி முந்திரியாக இருந்துச்சுன்னா, முழு முந்திரியாக இருந்துச்சுன்னா 10 எண்ணம் போதும். ஸோ இதே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் அதை தண்ணி ஊற்றிட்டு லிட்டை வச்சுட்டு மூடிட்டு நல்லா குக் பண்ணி எடுங்க. ஸோ அந்த குக் பண்ணதுக்கப்புறம் நல்லா திக்காக வரும். ஸோ குக் பண்ணுற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மெயின் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நான் இங்கே 4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது கூட நான் ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது எண்ணெயில் லைட்டாக பொரியட்டும். இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஊற்றிட்டு ஓரளவுக்கு ஆயிலும் அந்த கிரேவி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஸ்டர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணாமல் விட்டோன்னா ஆயிலெல்லாம் தனியாக தான் இருக்கும். ஸோ ஆயிலெல்லாம் சேர்கிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இது இருந்து குக் ஆகட்டும்.
ஸோ இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் அது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகா பவுட்ரு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சுகர் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா குக் ஆகட்டும். ஸோ மசாலா நல்லா குக்காக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் குக் ஆனிங்கன்னா கிரேவி சீக்கிரம் திக்காயிரும். ஸோ அதனால் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லெட்டை போட்டு கவர் பண்ணி வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். ஸோ நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம 200 கிராம் பன்னீர் ஆட் பண்ணுறோம். 200 கிராம் பன்னீர் பேக்கெட்லேயே கிடைக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பன்னீர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த கிரேவி கூட. ஸோ அந்த பன்னீரும் அந்த கிரேவி நல்லா குக் ஆகிற வரைக்கும் குக் ஆகட்டும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம இது கூட 2 இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். அதாவது கஸ்தூரி மேத்தியும் க்ரீமும். க்ரீம் வந்து ஃபினிஷிங்கில் தான் ஆட் பண்ணணும். அதுக்கு நான் இங்கே 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். அது உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா நல்லா பொடி பொடியாக ஆயிரும். ஸோ நல்லா பொடிச்சு அப்படியே போடுங்க. இது போட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 டீஸ்பூன் க்ரீமும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சுகர் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் சுகராக இருக்கனால என்ன இனிப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சுகர் இல்லாமல் அந்த 2 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலானாலே ஒரு ஸ்வீட் டிஷ் தான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கே க்ரீம் நல்லா பிடிக்கும்னு சொன்னால் நான் 4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக சமைக்கிறவங்க உங்களுக்கு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணாலே தாராளமாக இருக்கும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ ஃபைனலாக நீங்கள் உப்பு பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.